கடலூர் சிப்காட்டில் உள்ள ரசாயன தொழிற்சாலையிலிருந்து வெளியேறிய புகையால் பொதுமக்களுக்கு கண் எரிச்சல், இருமல் உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் நமது செய்தியாளர் கண்ணதாசன். கண்ணதாசன், என்ன நடந்தது? பொதுமக்கள் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க? கடலூர் சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் கிரிம்சன் ஆர்கானிக் என்ற ரசாயன தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இன்று காலை தொழிற்சாலையிலிருந்து ஒரு பயங்கர சத்தம் என்பது கேட்டுள்ளது. பின்னர் தொழிற்சாலையிலிருந்து புகை மண்டலமாக வெளியில் காட்சியளித்தது. இந்த நிலைதான் இந்த புகை மண்டலம் குடிகாடு பகுதியில் படர்ந்து சென்றதால் அங்கிருந்த பொதுமக்கள் பார்த்து கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஒரு சிலர் திடீரென மயங்கி விழுந்தனர். இதனை பார்த்த பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக தொழிற்சாலைக்கு சென்றனர். பின்னர் தொழிற்சாலையில் கண்ணாடி பொருட்கள் அடித்தை நொறுக்கினர். மேலும் அங்கு பணியில் இருந்த ஊழியரிடமும் பாதுகாப்பற்ற முறையில் பணிகள் மேற்கொண்டு நச்சுப் புகைகள் வெளிவந்தது ஏன் என கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவத்தை கண்டித்து குடிகாடு பொதுமக்கள் கடலூர் சிதம்பரம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாதுகாப்பற்ற முறையில் தொழிற்சாலை நடத்துகிறார்கள், இங்கு நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவத்தை அறிந்து வந்த போலீசார் பொதுமக்களிடம் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்தனர். இந்த நிலையில்தான் குடிகாடு பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 75 பேர் கடலூர் அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு கண்ணெரிச்சல், வாந்தி, மயக்கம் போன்ற மூச்சு திணறல் போன்றவை ஏற்பட்டதாக பாதிப்பு இருப்பதாக கூறப்படுகின்றன. மேலும் இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களை ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக தற்போது மீட்டு கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இப்போது அனுமதிக்க மேலும் 75 பேர் இதுவரை கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டிருக்கும் பொதுமக்களுக்கு தற்போது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து தொடர்பான விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கண்ணதாசன். காலையில் ஒரு 10 மணி இருக்கும், சவுண்டு மட்டும் தான் கேட்டுது. பார்த்தா ஒரே புகை மூட்டம் ஆகிடுச்சு எல்லா இடமும். அப்புறம் தான் நாங்கள் உள்ள கம்பெனி போய் பார்த்துட்டு தான் திரும்ப உடனே மக்கள் என்ன ஆச்சு கொண்டு பார்த்தா ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து வர சொல்லி எல்லாரும் பண்ணிட்டு வந்து அட்மிஷன் போட்டுருக்கோம். இப்போ எல்லாம் ஒரு 100 பேர் வந்திருப்பாங்க. கம்பெனி பொல்யூஷன் அதிகம் தான் அது. அதனால் இப்போ சுத்தமாக அங்கே மரமட்டை தென்னை மரம் எல்லாமே செத்து போச்சு அந்த கம்பெனியால். இப்போ ரொம்ப பொல்யூஷன் அதிகம். அது நைட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுக்கு மேலே மோசமாக இருக்கும். கம்பெனி பிடிச்சி எரிஞ்சு கேஸ் லீக் ஆகி ஊர் மக்கள் பூரா எல்லாம் ஒருத்தர் விடாமல் எல்லாம் வீடு எல்லாமே எல்லாம் கதை சாத்திட்டாங்க. இருந்தாலும் எல்லாம் மயக்கம் போட்டு விட்டாங்க சார். எங்கே நடந்தது? என்ன ஊர்? குடிகாடுலேருந்து அப்படியே சிப்காடு விட்டு குடிகாடு அந்த நல்லா கிழக்கு ஆத்தோரமாக உள்ள கம்பெனி. எத்தனை பேர்? அது இன்னும் இப்போ நாங்கள் காலையில் எல்லாரையும் கூட்டின்னு இங்கே வந்துட்டு நான் மொதல் வண்டியில். ஆனால் இதுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ பேர் அங்கே கிடக்குறாங்க என்னன்றது போனால் தான் தெரியும். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள்.